வறுக்க பொரிக்க ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். அகில இந்திய மருந்து கட்டுப்பாட்டு இயக்குநர் சஞ்சீவ் சிங் ரகுவன்சி எழுதிய கடிதம் மூலமாக மாநில மற்றும் உள்ளூர் அதிகாரிகளுக்கு ஆய்வுகளை நடத்தி உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் அல்லது இருமல் சிரப் உற்பத்தியாளர்களால் இறக்குமதி செய்யப்படும் புரோஃபைலின் கிளைகோலின் ஆர்ஜின் மற்றும் கேலிஃபர் உறுதிப்படுத்துமாறு அறிவுறுத்தினார். மேலும் புரோஃபைலின் கிளைகோல் இறக்குமதியாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர்களின் விநியோக சங்கிலியை சரிபார்த்து அறிக்கை வழங்க கேட்டுக் கொண்டுள்ளார். சில இந்திய மருந்து நிறுவனங்கள் இருமல் சிரப்பு தயாரிக்க முக்கியமான காம்பவுண்ட்ஸ்களை மருந்து தயாரிக்க உரிமம் இல்லாத விற்பனையாளர்களிடமிருந்து வாங்குகின்றன. இருமல் சிரப்புகளில் இண்டஸ்ட்ரியல் சால்வெண்ட்ஸ் மற்றும் ஆன்டிஃப்ரீட்ஸ் ஏஜென்ட்ஸாக சேர்ப்பதாக சொல்லப்படும் டை எத்திலீன் கிளைகோல் மற்றும் எத்திலீன் கிளைகோல் சிறிய அளவுகள் கூட ஆபத்தானவை. உலக சுகாதார நிறுவனம் நடத்திய சோதனைகளில் குழந்தைகளின் இறப்புடன் தொடர்புடைய சிரப்களில் அதிக அளவு டை எத்திலீன் கிளைகோல் அல்லது எத்திலீன் கிளைகோல் இருப்பது கண்டறியப்பட்டது என்று சஞ்சீவ் சிங் ரகுவன்சி குறிப்பிட்டுள்ளார்.